Hi everybody, this is Dr. Prabhuram, pulmonologist, Kanaga Ramalingam நுரையீரல் மறுவாழ்வு மற்றும் குரட்டை பரிசோதனை மையத்தோட நிறுவனர் நான். ஸோ இப்போ குரட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்ன ஒரு பெரிய வியாதியா, அதுக்காக என்ன ஒரு மையம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆக்சுவலி குரட்டைங்கிறது ஒரு வியாதி. ஸோ இதை நம்ம இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டோம்னா இட்ஸ் மோர் தென் எனஃப். ஸோ குரட்டை வந்து பார்த்தீங்கன்னா எந்த வயதினருக்கு குரட்டை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவர்கள் வரைக்கும் குரட்டை வரலாம். காரணங்கள் தான் மாறும். ஸோ சின்ன குழந்தைங்களுக்கு எதனால குரட்டை வருதுன்னு பார்த்தீங்கன்னா மூக்குத்தண்டு வளைஞ்சிருக்கலாம், டான்சல்ஸ் அப்படின்னு நம்ம தொண்டையில் சொல்கிற ஒரு உறுப்பு பெருசாக இருக்கலாம், இன்னும் உள்ள அடினாய்டுங்கிற உறுப்பு பெருசாக இருக்கலாம். இதெல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரட்டை வர வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் வந்து வாயை திறந்துட்டு தூங்குவாங்க, குரட்டை சத்தம் வரும். ஸோ அந்த வயதினருக்கு வந்து எதனால நம்ம குரட்டை வருதுன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு உண்டான சர்ஜிக்கல் கரெக்ஷன் தான் மெயின் சின்ன குழந்தைங்களுக்கு. இதே வயதானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதே காரணம் வயதானவங்களுக்கு இருக்குது. அதை மீறி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான வியாதி வந்து OSA, அதாவது அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக தூங்கும் போதே பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்க எல்லா மசில்ஸுமே ரிலாக்ஸ் ஆகும். அதே மாதிரி மூச்சுக்குள்ளாய் ரிலாக்ஸ் ஆகும். ரிலாக்ஸ் ஆனாலும் மூச்சுக்குள்ளாய் முழுவதுமாக மூடாது, ஓரளவுக்கு தான் ரிலாக்ஸ் ஆகும். குரட்டை சத்தம் பொதுவாக நார்மலாக வராது. ஒரு சிலருக்கு எஸ்பெஷலி கொஞ்சம் உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து பகுதியில் வந்து நிறைய ஃபேட் போய் டெபாசிட் ஆகும். அப்படி டெபாசிட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம தூங்கும் போது நம்ம மூச்சுக்குழாய் வந்து ரிலாக்ஸ் ஆகுது, அது மேலே போய் ஃபேட் போய் அமுக்கிறதுனால மூச்சுக்குழாய் நல்லா அடைச்சிக்குது. ஒரு சிலருக்கு உடல் பருமன் இருக்கும். இந்த மாதிரி உடல் பருமன் இல்லாதவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ஹெரண்ட் டோன், அந்த மூச்சுக்குழாய் இன்ஹெரண்ட் டோனே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் டோனாக இருக்கும். ஸோ அவங்க தூங்கும் போது அவங்களுக்கு மூச்சுக்குழாய் நல்லா அடைச்சு அதனால குரட்டை சத்தம் வரும். ஸோ இதனால என்னென்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சுவாசிக்கும் போது முக்கியமான காற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன், அதுதான் நம்ம பிராணவாயுன்னு சொல்கிறோம். அது வந்து நம்ம நார்மலாக நம்ம ப்ரீத் பண்ணும்போது பிராணவாயு உள்ளே போய் முக்கியமான உறுப்புகள் ஹார்ட்டு, லங்ஸு, கிட்னி, பிரெயின் எல்லாத்துக்குமே பிராணவாயு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ குரட்டை வரும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த மூச்சுக்குழாய் சுருங்கிறதுனால அந்த பிராணவாயு அப்படிங்கிறது கரெக்டாக போய் முக்கியமான உறுப்புகளுக்கு போய் சேராது. ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் தூங்குறோம்னா அந்த டைமில் முக்கியமான உறுப்புகளுக்கு கரெக்டாக ஆக்சிஜன் போய் சேராது. அதனால என்ன ஆகும்னா ஃபியூச்சரில் முக்கியமான உறுப்புகள்லாம் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் மூளைக்கு வந்து ஆக்சிஜன் சரியாக போகாட்டி அவங்களுக்கு ஸ்ட்ரோக் அல்லது பக்கவாதம் வர வாய்ப்பு இருக்குது. இதயத்துக்கு ஆக்சிஜன் ஒழுங்காக போய் சேரணும்னா அவங்களுக்கு மாரடைப்பு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஆரம்பத்திலே நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கு உண்டான கரெக்டான ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா இது முற்றிலுமாக நம்ம அந்த குரட்டையிலேருந்து வெளியே வர முடியும். இது எப்படி சார் கண்டுபிடிக்க போகிறீங்க, இந்த குரட்டைக்கு இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா இருக்கான்றது எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் ஸ்லீப் ஸ்டடி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுதான் ஸ்லீப் லேப், அதுதான் நாங்கள் எங்கள் மையத்தில் பண்ணிட்டுருக்கோம். ஸோ ஸ்லீப் லேபில் ஸ்லீப் ஸ்டடியில் என்ன பண்ண போகிறோம்னா பேஷண்ட் வந்து ஒரு நாள் நைட்டு வந்து அந்த ஸ்லீப் லேபில் படுத்து தூங்கணும். ஏன்னா குரட்டைங்கிறது நைட் டைமில் தூங்கும் போது தான் வரப்போகுது, அந்த டைமில் நம்ம டெஸ்ட் பண்ண முடியும். ஸோ தூங்கும் போது அவங்க மேலே கொஞ்சம் ஒரு சில ஒயர்ஸ் எல்லாம் போட்டு அந்த நைட் ஃபுல்லாக நாங்கள் ஸ்டடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி அவங்களுக்கு குரட்டை வருதா, எவ்வளோ தடவை வருது, மூச்சுக்குள்ள அடைக்குதா, எத்தனை தடவை அடைக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை நம்ம பண்ண போகிறோம். ஸோ ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எதை பொறுத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் அவங்களுக்கு அந்த மூச்சுக்குள்ளே அடைப்பு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஸோ யூஸ்வலி வந்து நம்ம லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ், வெயிட் ரிடக்ஷன்ஸ், சர்ஜிக்கல் கரெக்ஷன் அதெல்லாம் பண்ணலாம். ரொம்ப சிவியராக இருக்கிறவங்களுக்கு CPAP அப்படின்னு சொல்லி ஒரு மிஷின் இருக்குது. அந்த நைட்டு உறங்கும் பொழுது அந்த மிஷின் நம்ம போட்டுட்டு பிறக்கும் போது இந்த குரட்டையிலேருந்து நம்ம கண்டிப்பாக வெளியே வரணும். ஸோ குரட்டை அப்படிங்கிறது வந்து வெறும் சத்தத்துக்காக தான் பெரும்பாலும் வராங்க. சத்தமாக இருக்குது, நைட் தூங்கவே முடியலன்னு வராங்க. ஆக்சுவலி சத்தத்தை மீறி அது வந்து ஒரு வியாதி, அதனால பல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ குரட்டை விடுறவங்க எல்லாருமே தயவுசெய்து கொஞ்சம் ஏர்லியராகவே வந்து நீங்கள் இந்த ஸ்லீப் ஸ்டடி பண்ணி அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்து இந்த ப்ராப்ளம் வந்து சீக்கிரம் வெளியே வரும். தேங்க்யூ வெரி மச்.